Hi friends, வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படினு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியா பிரெட் கட்லெட் எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு 6 பிரெட் ஓரமா கட் பண்ணி தூள் பண்ணி எடுத்துர்க்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடிசா நறுக்கி எடுத்துர்க்கேன். 2 பச்சை மிளகாய் பொடிசா நறுக்கியிருக்கேன். கரம் மசாலா தூள் 1/2 ஸ்பூன். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்துர்க்கேன். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் எடுத்துருக்கேன். இப்போ இதை எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு பவுலில் தூள் பண்ணி வச்சுருக்க பிரெட் தூளை கொட்டிடுங்க. நெக்ஸ்ட்டு எடுத்து வச்சுருக்க ஆனியனை ஆட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எடுத்து வச்சிருக்க மசாலா தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது தண்ணி சேர்க்காம இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு தண்ணி ஊற்றாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதை சின்ன சின்ன உருண்டைகளாக தட்டி நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி ஷேப் பண்ணி தட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி பேலன்ஸ் இருக்க மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி தட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் செவக்க விட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்ல கிறிஸ்பியான பிரெட் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸிங்க. ஈவினிங் டைமுக்கு ஒரு நல்ல ஸ்நாக்ஸாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் ஹோமில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you friends.